பாருங்கள், ஒரு எண்ணின் மதிப்பை 25% குறைந்தால் 120 கிடைக்கிறது எனில் அந்த எண்ணை காண்கன்னு சொல்லி கொஷின் கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு எண்ணின் மதிப்பை 25, அப்படின்னா இதே எண்ணில் தான் 25% குறைச்சிருக்காங்க. இந்த எண் நம்மளுக்கு என்னன்னு தெரியாது, எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். சதவீதம்னா 25/100ன்னு எடுத்துப்போமா. ஸோ 25/100 இதிலிருந்து இதை கழிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ மைனஸ் ஈக்குவல் டு குறைந்தால் 120 கிடைக்கிறது. 120. இப்போ இதுக்கு எக்ஸ் போட்டணும், மேபி கன்ஃபியூஸ்னால் இருக்கலாம். இப்போ நம்ம ஒரு நம்பர் இப்போ 100லேருந்து 25 கழிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம இந்த நம்பர் எக்ஸ்ன்னு எடுத்துருந்தா இதே நம்பர்லேருந்து 25 கழிக்கிறோம். அப்போ இது 100x இதுவும் 25x தானே இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த எண் நம்மளுக்கு தெரியாது, எக்ஸ்ன்னு எடுத்துருக்கோம். இதிலிருந்து 25% குறைக்கிறதுனால இதிலிருந்து தான் குறைக்கிறோம். ஸோ இதையும் 25xன்னே எடுத்துக்கிறோம். இப்போ கீழே பகுதி ஒரே மாதிரி இருந்தால் தான் தொகுதியை கழிக்க முடியும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் 100ஆல் பெருக்கணும்னா 100x - 25 / 100 ஈக்குவல் டு 120. இப்போ 100xல் 25x போனால் 75x ஈக்குவல் டு 120. இங்கே வகுத்தல் இருக்கிறது இந்த பக்கம் வந்தால் பெருக்கலாக மாறிடும். ஸோ இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் 12000. இப்போ எக்ஸ் தான் நம்மளுக்கு வேணும், ஏன்னா அந்த ஒரு எண் தானே கேட்டிருக்காங்க. அந்த எண்ணை காண்க. அந்த எண் நம்மளுக்கு தெரியாது, எக்ஸ் அப்படியே வச்சுருக்கோம். இப்போ 75 இங்கே பெருக்கல் இருக்குது, இந்த பக்கம் வந்தால் வகுத்தலாக மாறிடும். இப்போ இதை கேன்சல் பண்ணோம்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னா 160 கிடைக்குது. எப்படி கேன்சல் பண்ணணும் எப்படின்னா, இப்போ 12,000 12000 / 25. இதை 5ஆல் கேன்சல் பண்ணலாமா. 4 5 5, மீதி 2 இருக்குது 25, 5 25, 2 5 10, 2 சேர்த்தோம்னா 20, 4 5 20, அப்புறம் 0 அப்படியே போட்டுக்கலாம். இதையும் 5ஆல் கேன்சல் பண்ணலாம். இதில் 3 5 இருக்குது, அப்போ 3 5 5, இதில் 4 5 20, மீதி 4 40, 8 5 40, 0. 3ஆல் கேன்சல் பண்ணோம்னா 1 3 3, 1 3 3, மீதி 1 18, 5 6 3 18, 0. ஸோ 160 நம்மளுக்கு கிடைக்குது. ஃபஸ்ட் கொஷின் முடிஞ்சுது. அப்போ அந்த எண் என்ன அப்படின்னா 160. ஆப்ஷன் வந்து சி ஆப்ஷன் 160 அந்த கொஷின் பேப்பரில் இருக்கிறது. இப்போ ஒரு நபரின் வருமானம் 10% அதிகரிக்கப்பட்டு பிறகு 10% குறைக்கப்படுகிறது எனில் அவருடைய வருமானத்தில் ஏற்படும் மாற்றத்தை காண்கன்னு சொல்லி கொஷின் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி அதிகரிக்கிறது குறைக்கிறது அந்த மாதிரி கேட்டாலே நீங்கள் வந்து இந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. x + y + xy / 100. இப்போ இதில் ஒன்று மட்டும் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதிகரிக்குது அப்படின்னா அந்த வேல்யூக்கு ப்ளஸ் போடணும், குறையுது அப்படின்னா அந்த வேல்யூக்கு மைனஸ் போடணும். அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதையும் இது தெரிஞ்சால் நம்ம குறைக்கிறது அதிகரிக்கிறது அந்த மாதிரி எந்த இது கேட்டாலும் நம்ம ஈஸியாக போட்டுடலாம். இப்போ 10% அதிகரிக்கிறது அப்படின்னா நம்ம அந்த எக்ஸுக்கு என்னென்னு எக்ஸ் எடுத்துக்கணும். எக்ஸில் இப்போ அதிகரிக்கிறதுனா என்ன சொன்னால் ப்ளஸ் எடுத்துக்கணும்னு சொன்னேன். ஸோ ப்ளஸ்ஸு. அப்போ x ஈக்குவல் டு 10% அதிகரிக்கிறது. ப்ளஸ்லேயே எடுத்துக்கோ, ப்ளஸ் போட்டாலும் ஒன்று தான் போடலைனாலும் ஒன்று தான். ஸோ 10. அடுத்து அதிகரிக்கப்பட்டு பிறகு 10% குறைக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்களா. ஸோ குறைச்சதுன்னா என்ன சொன்னால் மைனஸ் போடணும்னு சொன்னால் -10. அப்போ x + y + x / 100ல் எக்ஸுக்கு +10, ஒய்க்கு -10, ப்ளஸ் எக்ஸுக்கு 10, ஒய்க்கு -10 / 100. 0 0 0 0 கேன்சல் பண்ணோம்னா இங்கே வந்து -1 இருக்கும். ஏன்னா அது அப்படியே பெருக்கி போட்டு 0 கேன்சல் பண்ணால் 1 1 1 இது பண்ணாலும் 1 தான். ஸோ -1 இங்கே +10 -10 போனால் 0. அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கிறது -1. அப்படின்னா ஆன்சர் என்ன, மாற்றத்தை காண்கன்னு கேட்டிருக்காங்க. வந்து நம்மளுக்கு -1 குறைகிறது. மைனஸில் வந்தால் குறைக்கிறதுன்னு சொல்லணும், ப்ளஸில் வந்தால் அதிகரிக்கிறதுன்னு சொல்லணும். ஆப்ஷன் வந்து ஏல -1 இருக்குது. ஸோ A ஈக்குவல் டு -1 நம்மளுக்கு கிடைக்குது. அவ்வளோதான். இப்போ மாற்றத்தை காண்க, இதில் ஏ ஆப்ஷனில் -1 இருக்குது, -1 குறைகிறது. அடுத்த கொஷின் போகலாம். எக்ஸின் x% என்பது 25 எனில் எக்ஸின் மதிப்பு காண்கன்னு சொல்லி கொஷின் கேட்டிருக்காங்க. இப்போ எக்ஸின் x% அப்படின்னா எக்ஸில் x% அப்படின்னா எக்ஸ் பெருக்கல் x / 100 அப்படின்னா அந்த மாதிரி வந்தாலே பெருக்கல் போட்டுக்கோங்க. இதோட பர்சன்டேஜ் நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஸோ x × x / 100 என்ன கிடைக்குது, 25 என்பது 25ன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஈக்குவல் டு 25. இப்போ நம்மளுக்கு எக்ஸின் மதிப்பு காண சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த ஃபார்மேட்டுக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ எக்ஸின் x% x × x / 100 என்பது 25 போட்டாச்சு. இப்போ x × x x².
எக்ஸ் ஸ்கொயர் டிவைடட் பை 100 25. இங்கே வந்து 100 இருக்கா, 100 இந்த பக்கம் வந்தால் இங்கே வகுத்தல் இருக்குது, இந்த பக்கம் வந்தால் பெருக்கலாக மாறிடும். ஸோ பெருக்கல் 100. இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு இது ரெண்டையும் பெருக்கணும். இப்போ பாருங்கள், இங்கே ஆல்ரெடி 100 நம்ம அந்த பக்கம் கொண்டு போயிட்டோம். ஸோ இங்கே நான் தெரியாமல் எழுதிட்டேன், அழிச்சிடலாம் அதை. இப்போது எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு இங்கே இருக்கிற வகுத்தில் இருக்கிறத நம்ம இங்கே பெருக்கலாக கொண்டு போயிட்டோம். ஸோ 100. இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு 25 100 பெருக்குனா 2500. எக்ஸ் ஈக்குவல் டு 50. இந்த எக்ஸ் ஈக்குவல் டு 50 எப்படி வந்துச்சுன்னா ஸ்கொயரில் இருக்கா, ஸ்கொயர் வந்து 2500ன்னு இருக்குது. நம்மளுக்கு எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா எக்ஸ்னால் இங்கே ஸ்கொயர் இருக்குது அப்படின்னா அந்த நம்பருக்கு ரூட் வேல்யூ எடுக்கணும்னு அர்த்தம். ரூட் போட்டுக்கிறோம். ரூட் வேல்யூ அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த நம்பருக்கு 2 அதாவது பெருக்கணும். இப்போ 50 × 50 பெருக்குனா 2500 கிடைக்குதா. இப்போ ரூட் வேல்யூனா என்ன அர்த்தம்னா 2 நம்பருக்கு ஒரு நம்பர் எடுத்துக்கணும்னு அர்த்தம். ஸோ இங்கே 50 பெருக்குனா 2500. ரூட் வேல்யூனா ஒரு நம்பர் எடுத்துக்கணுமா, எக்ஸ் வேணும்னா. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 50ல் ஒரு 50 எடுத்துக்கிட்டோம்னா 50. ஸோ இதோட ஆன்சர் வந்து 50 வந்து சி ஆப்ஷனில் இருக்குது. சி 50. இப்போ 4வது கொஸ்டின் பார்க்கலாம். 400ன் 30% மதிப்பின் 25% என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 400ல் 30%. அப்போ 400 × % தான் 30/100. இந்த மதிப்பில் 30%-இன் மதிப்பின் 25% என்னென்னு கேட்டிருக்காங்களா. அப்போ 25% பெருக்கல் 25 டிவைடட் பை 100. ஸோ இந்த ஃபார்மேட்க்கு மாற்றிட்டு அப்புறமா போடலாம். இப்போ நம்ம மாற்றியாச்சு. இப்போ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ இந்த 0 கேன்சல் பண்ணியாச்சு. இந்த 0க்கு இந்த 0 கேன்சல் பண்ணியாச்சு. மீதி 4 3 12 120 இங்கே மீதி 25/100 இருக்குது. ஸோ 25/100. இப்போ இதை எப்படி கேன்சல் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த 0 கேன்சல் பண்ணியாச்சு, இந்த 0 கேன்சல் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இதை 5ஆல் கேன்சல் பண்ணலாமா. 2 5 10. இங்கே 5 25. அப்புறம் இது 2ஆல் கேன்சல் பண்ணால் 1 2 2 6 2 12. இப்போ 6 5 பெருக்குனா 6 5 30. ஸோ இதில் ஆன்சர் வந்து நம்மளுக்கு 30 கிடைக்குது. அதாவது 400ன் 30% மதிப்பின் 25% என்ன அப்படின்னா 30. அது ஆப்ஷன் ஏல இருக்குது. ஏ ஈக்குவல் டு 30. இதுவும் போன சம் மாதிரி தான். எப்படின்னா 10,000ன் 25% மதிப்பின் 15% என்பது டேஷ் ஆகும்னு கொடுத்துருக்காங்க. முன்னாடி சம் மாதிரியே தான் இதுவும். ஸோ 10,000ல் 25% அப்படின்னா 10,000 × 25 சதவீதம்னா 25 டிவைடட் பை 100. இப்போ இந்த மதிப்பில் 15% கேட்டிருக்காங்க. ஸோ பெருக்கல் 15/100. இப்போ இது எப்படி கேன்சல் பண்ணலான்னா இந்த 2 0க்கு இந்த 2 0 கேன்சல், இந்த 2 0க்கு இந்த 2 0 கேன்சல். மீதி 25 × 25 பெருக்கல் 15. இது ரெண்டையும் பெருக்கணும்னா 375. எப்படி பெருக்கலாம்னா 5 25க்கு 5 மீதி 2 2 5 10 2 12. அப்புறம் 1ஆல் பெருக்கணும்னா அப்படியே தான் அதே தான் வரப்போகுது. ஸோ 25 5 5 2 கூட்டினா 7. ஸோ 1 2 3. ஸோ 375. இது வந்து ஏ ஆப்ஷனில் இருக்குது. 375 இதோட ஆன்சர்.